ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு வர்சாஸ் தோட்டம். இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, உளுத்தம்பருப்பில் எப்படி ஸ்வீட் வடை செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான அளவு 2 டம்ளர் அளவு நீங்கள் உளுத்தம்பருப்பு எடுத்திங்கன்னா 1 டம்ளர் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்குங்க. லைட்டாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சிறுஞ்சீரகத்தை போட்டு நல்லா அரைச்சிக்கணுங்க. உளுத்தம்பருப்பையும் சீரகத்தையும் நல்லா அரைச்சதுக்கு அப்புறம் அரிசி மாவையும் நாட்டு சக்கரையும் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. பிசைஞ்சி நல்லா ஒரு பதமான சப்பாத்தி மாவோட இன்னும் கொஞ்சம் லிக்யூடாக இருக்கிற அளவுக்கு பிசைஞ்சி ஒரு வாணலில் எண்ணெயை ஊற்றி அப்படியே தட்டி தட்டி நீங்கள் போட வேண்டியதானே. கையில் அப்படியே கிள்ளி போட்டிங்கன்னா சென்டரில் ஓட்டையாக வருங்க. எடுத்து போட்டு திருப்பி விட்டு போட்டிங்கன்னா இது ஈவினிங் ஸ்வீட்டாகவும் சாப்பிட்லாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாங்க. இது உடம்புக்கு சத்தான, குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வர அனைவரும் இது சாப்பிட்லாங்க. அவ்வளோ சுவையான ஸ்வீட்டான வடைங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய், தேங்க்யூ.